Good morning, students. Are you all had your breakfast? Okay, let's see move into the lesson. Today we will see about the nature's bounty. ஓகேவா யூனிட் 3 இபிஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிட் 3 நேச்சர்ஸ் பவுண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நேச்சர்ஸ் பவுண்டி இஸ் நத்திங் பட் இயற்கையின் வரம். ஓகேவா, இயற்கையின் வரம்னா என்ன? நம்மளுக்கு காட் கொடுத்துருக்கிற நேச்சர்ஸ் பற்றி தான். ஓகேவா, நேச்சர் அப்படின்றது நம்மளுக்கு காட் கொடுத்த ஒரு வரம்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஸோ நம்ம இந்த லெசனில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். யூனிட் 3 நேச்சர்ஸ் பவுண்டி. There are some objectives in this. The learners should able to லேர்னர்ஸ்னால் நீங்கள் தான். ஓகேவா, நீங்கள் என்னென்னலாம் அதில் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, அப்சர்வ், ஐடென்டிட்டி, நேம், டிஸ்கிரைப் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். ஓகே, நீங்கள் இந்த லெசனில் எதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க? இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் லீவ்ஸ், ஃப்ளவர்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். ஓகே, இது பற்றிலாம் வந்து நம்ம இந்த லெசனில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது ஒரு ஸ்டோரி மாதிரி, சின்ன ஒரு ஸ்மால் ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா, செல்வின்னு ஒரு கேர்ள் இருக்கா. செல்வி went to a garden. She saw a yellow flower on the tomato plant. She went to pluck it. A bee came and said, "Please leave it for me. It's my food." அப்படின்னு சொல்லிச்சான். என்னென்னா, இவங்க தான் வந்து செல்வின்னு ஒரு கேர்ள். ஓகேவா, இவங்க வந்து டொமேட்டோ பிளான்ட், தக்காளி செடியில் இருக்கக்கூடிய ஒரு எல்லோ ஃப்ளவரை போய் பறிக்க போகிறாங்க. ப்ளக்னா என்ன? பறிக்கிறது. ஓகேவா, பறிக்க போகும்போது ஒரு பீ இருக்கு இல்லையா? பீனா என்ன? தேனி. தேனி வந்து ப்ளீஸ் இதை எனக்காக விட்டுரு, இதுதான் என்னோடய ஃபுட்டு அப்படின்னு சொல்லிச்சான். நம்மளே பார்த்துருப்போம் இல்லையா, ஃப்ளவர்லேருந்து அது வந்து தேன் குடிக்கும்ல பீ வந்து. ஸோ அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க இங்கே. அந்த பீ வந்து எனக்காக இதை விட்டுரு, இது வந்து என்னோடய ஃபுட்டு அப்படின்னு சொன்னதுனால அவள் விட்டுட்டா. ஓகேவா, நெக்ஸ்ட்டு என்னென்னா, அதே இதில் பாருங்கள் இங்கே. She saw a red tomato on the tomato plant. She went to pluck it. A parrot came. A parrotனா என்ன? கிளி. Said, "Please leave it for me. It's my food." அப்படின்னு சொல்லிச்சான். என்ன இதில் அடுத்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாரை பறிக்க போனான். நெக்ஸ்ட் வந்து என்ன பறிக்க போனான்? ஒரு ரெட் கலரில் இருக்கக்கூடிய டொமேட்டோவை பறிக்க போனான். டொமேட்டோவை போய் பறிக்க போகும்போது ஒரு பேரட் வந்து தான். பேரட்னா என்ன? கிளி. ஓகேவா, கிளி வந்து என்ன பண்ணிச்சான்? ப்ளீஸ் இதை விட்டுரு, இதுதான் என்னோடய ஃபுட்டு அப்படின்னு சொல்லிச்சான். ஓகேவா, ஸோ அதனால் அதையும் வந்து விட்டுட்டா. நெக்ஸ்ட்டு இதில் நம்ம என்ன பார்த்தோம்? டொமேட்டோவை பேரட் வந்து ப்ளீஸ் இது என்னோடய ஃபுட்டு, பறிக்காத அப்படின்னு சொல்லிச்சு. பேரட்னா என்ன? கிளி. ஓகேவா, நெக்ஸ்ட்டு பாருங்கள். See saw a green leaf on the tomato plant. A grasshopper came and said, "Please don't pluck it, the leaf, it's my food." அப்படின்னு சொல்லிச்சான். என்னது? She went to green leaf. நெக்ஸ்ட் எதுக்கு போயிருக்கா? இலைய. லீஃப்னா என்ன? இலைய பறிக்க போகும்போது ஒரு கிராஸ் சாப்பர் வந்து தான். கிராஸ் சாப்பர்னா என்ன? வெட்டுக்கிளி வந்து என்ன சொல்லிச்சுன்னா, ப்ளீஸ் இதை விட்டுரு, இது வந்து என்னோடய ஃபுட்டு அப்படின்னு சொல்லிச்சான். ஓகேவா, நெக்ஸ்ட் வந்து watering the plant. Selvi said, "You provide food for all of us. Thank you very much." அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. யார் சொன்னால்? இந்த செல்வின்ற பொண்ணு. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றி வளர்த்தோம் அப்படின்னா அந்த செடி வந்து எல்லாத்துக்குமே வந்து என்னவாக இருக்குது? ஃபுட்டாக இருக்குது. ஃப்ளவர் வந்து ஒரு இதுக்கு ஃபுட்டாக இருக்குது. டொமேட்டோ வந்து ஒரு இதுக்கு ஃபுட்டாக இருக்குது. லீஃப் வந்து ஒரு இதுக்கு ஃபுட்டாக இருக்குது. ஸோ டொமேட்டோ நம்மளும் தானே யூஸ் பண்ணுறோம், ஹியூமன் பீயிங்கும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ நம்ம வாட்டரை வந்து நம்ம பிளான்ட்டை வந்து என்ன பண்ணணும்? வாட்டர் ஊற்றி வளர்க்கணும். ஓகேவா, ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச செடி பிளான்ட்ஸை வந்து உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வாங்கி வீட்டில் வச்சு வளர்க்கணும். ஓகேவா, ஸோ யூ ஷுட் ஹாவ் அ இன்ட்ரெஸ்ட் ஆன் தட். ஓகே, ஸோ இந்த லெசனில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து செல்வின்ற ஒரு பொண்ணு என்ன பண்ணியிருக்கா? என்னம்மா பண்ணியிருக்கா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு எல்லோ கலர் ஃப்ளவரை பறிக்க போகும்போது டொமேட்டோ பிளான்ட்டில் இருக்கக்கூடிய எல்லோ கலர் ஃப்ளவரை பறிக்கும்போது ஒரு பீ வந்து அது என்னோடய ஃபுட்டுன்னு சொன்னதுனால விட்டுட்டா. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெட் டொமேட்டோ பறிக்க போகும்போது பேரட் வந்து இது என்னோடய ஃபுட்டுன்னு சொன்னதுனால அதையும் விட்டுட்டா. நெக்ஸ்ட்டு வந்து
ஒரு லீஃபை அதே செடியில் இருக்கக்கூடிய லீஃபை பறிக்க போகும்போது வெட்டுக்கிளி கிராஸ் ஷாப்பர் வந்து என்ன சொல்லிச்சு, அது என்னோட ஃபுட்டு ப்ளீஸ் விட்டுருன்னு சொல்லிச்சு. ஸோ அதுலேருந்து இவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டா, நம்ம வாட்டரை ஊற்றி செடி வந்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அது வந்து எல்லாருக்கும் என்னவா இருக்குது, ஃபுட்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா. ஓகேவா? ஸோ இதான் வந்து கிராஸ் ஷாப்பர், வெட்டுக்கிளின்னு சொல்லுவோம் இல்லையா, பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இதில் வந்து பிளான்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி பார்க்கலாம். என்னென்னா, பிளான்ட்ஸ் ஆர் வெரி யூஸ்ஃபுல் டு அஸ். பிளான்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, வி கெட் மோஸ்ட் ஆஃப் அவர் ஃபுட் ஃப்ரம் பிளான்ட்ஸ். நம்மளோட மோஸ்ட்லி நம்ம சாப்பிட்ற ஃபுட் எல்லாமே நம்மளுக்கு எதுலேருந்து கிடைக்குது, எஸ், பிளான்ட்ஸ்லேருந்து தான் கிடைக்குது. கேரட் ஆகட்டும், கத்திரிக்காய் எல்லாமே, ஓகேவா, கேரட், பிரிஞ்சால் எல்லாமே நம்மளுக்கு எதுலேருந்து கிடைக்குது, பிளான்ட்ஸ்லேருந்து தான் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு, பிளான்ட்ஸ் வந்து வளருது இல்லையா, இப்படி தான் ஃபஸ்ட்டு சின்னதாக இருந்து அப்படியே பெருசாக வளரும். ஸோ இதில் வந்து நம்ம என்னென்னலாம் கெட் பண்ணுறோம், we get vegetables, fruits, cheerless and pulses. ஓகே, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு பிளான்ட்ஸ்லேருந்து கிடைக்கிது. we get food from different parts of plants. நம்ம இப்போ வந்து ஒரு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு ட்ரம்ஸ்டிக் எடுத்துக்கலாம், முருங்கைக்காய் மரம் எடுத்துக்கலாம். ஓகேவா? அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே யூஸ் தான். கீரை சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சால் ட்ரம்ஸ்டிக் சாப்பிடுவோம். இந்த மாதிரி எல்லாமே அதில் பூ இருக்கும், அது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் பனானா ட்ரீ எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் எல்லா பார்ட்ஸுமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ்லேருந்து டிஃப்ரெண்ட் ஃபுட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. நெக்ஸ்ட் வந்து லீவ்ஸ் catch energy from sunlight and use it turn water and carbon dioxide from the air into food for the plant. ஓகேவா? லீவ்ஸ் என்ன பண்ணுது, லீவ்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சன்லைட்லேருந்து அதுக்கு தேவையான ஃபுட்டை வந்து தயாரிக்குது. ஓகேவா? அதில் இருக்க ஃபுட்டை அது லீவ்ஸ் தான் வந்து இந்த பிளான்ட்டுக்கு தேவையான ஃபுட்டை வந்து தயாரிக்குது. ஓகேவா? நைட் ஆனிச்சு அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுட்டு வந்து இந்த பிளான்ட்ஸ்லாம் வந்து கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு ஆக்சிஜனை வந்து உள்ளே இழுக்கும். ஓகேவா? நைட்டில். பகலில் என்ன பண்ணும் அப்படின்னா ஆக்சிஜனை வந்து வெளியில் விட்டு கார்பன் டை ஆக்சைடு எல்லாமே உள்ளே இழுத்துக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால பிளான்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக க்ரோ அப் ஆகும். ஓகேவா? இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. லீவ்ஸ் மூலமாக தான் பிளான்ட்ஸ் வந்து வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, பிளான்ட்ஸ் ஹாவ் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் லீவ்ஸ். எஸ், நம்ம எல்லா செடியிலையும் பார்ப்போம், மோஸ்ட்டாக க்ரீன் கலரில் இருக்குமே தவிர எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸாக தான் இருக்குமே தவிர ஒரே மாதிரி இருக்குமா லீவ்ஸ்லாம்? கிடையாது. லீவ்ஸ்லாம் எப்படி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, எப்படி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து ஒவ்வொரு பிளான்ட்லேயும் ஒவ்வொரு மாதிரியான லீவ்ஸ் வந்து நம்ம பார்க்க முடியும். நெக்ஸ்ட், தே ஆர் வேரியஸ் சைஸஸ், ஷேப்ஸஸ், கலர்ஸ் அண்ட் டெக்ஸ்சர்ஸ். என்ன சொல்கிறாங்க, வேரியஸ் டைப்ஸில் இருக்குது, சைஸு வேறு மாதிரி இருக்குது, கலரு வந்து லைட் க்ரீனாக இருக்குது, திக் க்ரீனாக இருக்குது. ஓகேவா? க்ரீன் தான் பட் அதுலேயே என்ன டிஃப்ரெண்ட் டைப்ஸாக இருக்கா. நெக்ஸ்ட்டு, ஷேப் வேறு மாதிரி இருக்குது, கலர்ஸ் வேறு மாதிரி இருக்குது. டெக்ஸ்சர்ஸ்னால் இதில் இருக்க டிசைன்ஸ்லாம் பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது, இது வேறு மாதிரி இருக்கா. ஸோ இது எல்லாமே எப்படி டிஃப்ரெண்ட் சைஸு, ஷேப்ஸ், கலர்ஸ் அண்ட் டெக்ஸ்சர்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட், தே ஆர் வேரியஸ் சைஸஸ், ஷேப்ஸ், கலர்ஸ் அண்ட் டெக்ஸ்சர்ஸ் ஆல்ரெடி சீன். நெக்ஸ்ட், லீவ்ஸ் ஆர் தி இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் ஆஃப் அ பிளான்ட். ஓகேவா? இந்த பிளான்ட்டில் செடிகளில் எது ரொம்ப முக்கியம், லீவ்ஸ் இருக்கிறதுனால தான் அது வந்து என்ன பண்ணுது, வாட்டரை வந்து உள்ளே அப்சர்வ் பண்ணி ஆக்சிஜனை வந்து வெளியிட்டு கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்து அது வந்து க்ரோ அப் ஆகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேவா? ஸோ லீவ்ஸ் ஆர் வெரி இம்பார்ட்டன்ட் இன் பிளான்ட். தட்ஸ் இட் சில்ட்ரன்ஸ். டுடே என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா நம்ம பிளான்ட்ஸோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி பார்த்துருக்கோம். இனி போக அடுத்தடுத்த செஷனில் என்ன பார்ப்போம் அப்படின்னா we will see about importance of flowers, fruits, leaves and vegetables. அதோட ஒவ்வொரு இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் தனித்தனியாக வந்து நம்ம எலாபரேட்டாக பார்க்கலாம். ஓகேவா? தட்ஸ் இட். இதை பற்றி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த லெசனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜஸ்ட்டு யூ ஹாவ் லேர்ன். ஓகே, தேங்க்யூ சில்ட்ரன்ஸ்.